அனைவருக்கும் அரங்கசேகரின் யூடியூப் சேனல் வாயிலாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் என்னுடைய யூடியூப் சேனலில் 25வது வீடியோ வெளியிடுகிறேன். இதில் சமீபத்தில் தமிழ் திரை இசையின் இரட்டை தலைமையான கண்ணதாசன் விஸ்வநாதனை பற்றிய வீடியோவை வெளியிட இருக்கிறேன். இதில் விசேஷம் என்னவென்றால், இருவரின் பிறந்த நாளும் ஒரே நாளில்தான். அதாவது ஜூன் 24, 1927 கண்ணதாசன் பிறந்தார். 1928 விஸ்வநாதன் பிறந்திருக்கிறார். பிறந்த நாள் இருவருக்கும் ஒன்றுதான். இதுதான் நட்பின் இலக்கணம். ஆனால் இதில் ஒரு ரகசியம் இருக்கிறது. இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் இறுதி வரை பாருங்கள். உங்களுக்கு அந்த ரகசியத்தை இறுதியில் நான் தெரிவிக்கிறேன். இதில் எம்.எஸ். விஸ்வநாதன் சொல்லியிருக்கார், கண்ணதாசன் கிடைக்காவிட்டால் அந்த ஹார்மோனிய பெட்டியை தூக்கி கொண்டு நான் கேரளாவுக்கே சென்றிருக்க வேண்டிய நிலைமை உண்டாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அதே சமயத்தில் கண்ணதாசன் என்ன சொல்கிறாரு, அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்தால் இருவரும் ஒரு தாய் வயிற்றில் பிறக்க வேண்டும் என்று கண்ணதாசன் சொல்கிறார். ஒரு நாள் கண்ணதாசன் வீட்டிலேருந்து ஒரு ஃபோன் வருது எம்எஸ்விக்கு. இதை மாதிரி கண்ணதாசன் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வருது. அடித்து பிடிச்சிக்கிட்டு கட்டின வேட்டோடு ஓடுறார் எம்எஸ்வி அவங்க வீட்டுக்கு. வீட்டில் போய் பார்த்தா ஹாலில் கண்ணதாசன் சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கார். இவர் போனவர் அவரை கட்டி பிடிச்சி அழுது போறண்டு, என்னடா அப்படி பண்ணிட்டேடா, ஏன்டா அப்படி பண்ண. அதுக்கு அவர் மெதுவாக நிதானமாக சொல்கிறாரு, நான் செத்து போயிட்டா நீ எப்படி அழுவேன்னு பார்க்கறதுக்காக தான் இந்த ஏற்பாடு அப்படின்னு கண்ணதாசன் சொல்கிறார். அப்படின்னா பார்த்துங்க எந்த அளவுக்கு அந்த நட்பு இருக்குதுன்னு, நண்பர்கள் அந்த அளவுக்கு. அதில் அதோட விடல அவர் கண்ணதாசன் என்ன சொன்னார், நான் இறந்து போனதுக்கப்புறம் என்னுடைய இறுதிச் சடங்குகள் அனைத்தையும் நீ தான் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதை மாதிரி சொல்லாதரா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப அப்செட் ஆகிட்டார் எம்எஸ்வி. ஆனாலும் அவர் இறந்த பிறகு அந்த இறுதிச் சடங்குகள் அனைத்தையும் மெல்லிசை மன்னர் எம்எஸ்வி தான் தலைமையேற்று செய்து முடித்தார். அது மாதிரி இந்த திரை இசையினுடைய இரட்டை தலைமை, இவங்க திரை இசையில் இவங்க இரட்டை தலைமை, இது கூட்டணி, அருமையான கூட்டணி. கவியரசர் என்றால் அது கண்ணதாசன் தான், வேறு யாரும் கிடையாது. மெல்லிசை மன்னர் என்றால் அது விஸ்வநாதன் தான், வேறு யாரும் கிடையாது. இதில் இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஆயிரக்கணக்கான பாடல்கள் இவங்களுடைய இசையில், காவிய பாடல்கள், காலத்தில் அழியாத பாடல்கள் கொடுத்திருக்கிறார்கள். நான் சில பாடல்களை உங்களை இந்த ஒரு வீடியோ பத்தாது, இருக்குது அது தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய ஆதரவும் அன்பும் இந்த வீடியோவுக்கு தொடர்ந்து இருந்தது என்றால் நான் இப்போ இந்த கண்ணதாசனை பற்றியும் விஸ்வநாதனை பற்றியும் இன்னும் சிலரை பற்றியும் தொடர்ந்து இந்த வீடியோ நான் போடுறேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 97 சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு வந்திருக்கிறாங்க. இது 100 கிராஸ் பண்ணிச்சா இன்னும் உற்சாகமாக நான் இருப்பேன். அதனால் தயவு செய்து இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் என்னுடைய இந்த யூடியூப் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அப்பொழுது தான் இப்போ நான் போடுற வீடியோக்கள்லாம் உங்களுக்கு வரும். அதே மாதிரி என்னுடைய கமெண்ட்ஸ் தயவு செஞ்சு சொல்லுங்கள், நல்ல விஷயங்களாக இருந்தால் சொல்லுங்கள். அதே சமயத்தில் எப்படி பண்ணணும், இப்படி பண்ணுற அது பிழைகள் இருந்தாலும் தயவு செய்து, அப்போ தான் நான் என்னுடைய இதை சரி பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணையிருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் காண்பதெல்லாம் அழகின் சிரிப்பு, ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு. இந்த ஒரு பாட்டு அவர் பாடியிருக்கார் எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில். அவரே பாடுற மாதிரி டி.எம். சௌந்தரராஜனுடைய பின்னணியில் பாடியிருக்கிறார். காவியத்தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன், நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை எந்த நிலையிலும் என
எனக்கு மரணம் இல்லை, ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணையிருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் காண்பதெல்லாம் அழகின் சிரிப்பு. இந்த பாட்டில் கவிஞர் கண்ணதாசன் அவருடைய அந்த சுபாவத்தை அழகாக சொல்லியிருப்பார். அது மாதிரி பக்தி பாடல்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஆயற்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ, எஸ்பிபி இசை வாய்ஸில் அந்த பாட்டு. அது மாதிரி சௌந்தரராஜனுடைய பாட்டு, புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. இதை மாதிரி பக்தி பாடல்கள். இது எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில் இதை மாதிரி 2 பேர் கூட்டணியில் உருவான பாடல்கள். அது மாதிரி சினிமாவில் கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு கிருஷ்ணனை பற்றி பாடல். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஆஸ்திகம். நாத்திகத்தில் வரார். தெய்வம் என்றால் அது தெய்வம், வெறும் சிலை என்றால் அது சிலைதான், உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை, இல்லை என்றால் அது இல்லை, உள்ளம் என்பது ஆமை. அது மாதிரி ஒரு பாட்டு, அருமையான பாட்டு இதை மாதிரி பாடியிருக்காரு. அதை மாதிரி காதல் பாட்டுன்னு ரொம்ப, அன்பு நடமாடும் கலை கூடமே, அதை மாதிரி சௌந்தரராஜன் பாட்டு, ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி தமிழ் மன்றமே. இதை மாதிரி இப்படி ஒரு பாடல்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா லா லா லா. இந்த லா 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 வச்சு முடிகிற மாதிரி கண்ணதாசன் பாட்டு. லா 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 லா, வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா அப்படின்னு எல்லாமே லால முடியும். எப்படி பாருங்கள், கவிதை திறமை அந்த மாதிரி. அதுக்கு கண்ணதாசன் அதுக்கான மெட்டு அழகாக போட்டிருக்க. அதே மாதிரி காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம். மனைவியை பற்றி, ஆழம் விழுதுகள் போல் உறவு 1000 வந்துமென்ன, வேறென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தே, உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி அப்படின்னு பாரதியாருடைய பாட்டை மேற்கோள் எடுத்து பாடியிருப்பார், எழுதியிருப்பார். அது மாதிரி நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும். இந்த மாதிரி நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா. அது மாதிரி உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி. இதை மாதிரி பாடிக்கிட்டே இருக்கும்போது அவர் மியூசிக் விஸ்வநாதனுடைய கூட்டணியில் அமைச்சு வந்த பாடல் இதெல்லாம். இதில் பார்த்தீங்கன்னா
ஒரு பாட்டு தெய்வீகமான மனம் கமழும் பாட்டு. அதாவது அந்த பாட்டை பாடும்போது கண்ணில் தண்ணி வராத ஆட்களே இல்லை. அது என்ன பாட்டு? உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கருணா. அந்த படத்தை பாருங்க. அந்த பாட்டுக்கும் அந்த மியூசிக்கும் பாடின சீர்காழி கோவிந்தராஜனுடைய இதுக்கும் சிவாஜி கணேசனுடைய நடிப்புக்கும் இதை மாதிரி ஒரு படம், இதை மாதிரி ஒரு பாட்டு, இதை மாதிரி ஒரு நடிப்பு இன்னைய வரைக்கும் கிடையாது. அடித்து சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு பாட்டு. அதை எழுதினவர் கண்ணதாசன், இசையமைச்சவர் இவர். ஆறு மணமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை யாரு தத்துவ பாடல். எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம், அல்லாவின் பெயரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வ எண்ணி, அல்லாவின் பெயரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வ எண்ணி, எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம். இதில் என்ன ஒரு விசேஷம்னா, அல்லாஹ் பற்றிய பாடல். அதில் கொண்டாந்து ஓம் சேர்க்கிறார். இஸ்லாமியர்களும் இந்துக்களுடைய இரண்டு இதையும் கொண்டாந்து ஒரு பாட்டில் சேர்க்கிறாருன்னா அதுதான் அவருடைய திறமை. கொடிய செய்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததால் கொடிய செய்ததா, விஸ்வநாதன் மெட்டு போட்டதால் பாட்டு வந்ததா, இல்லை இவர் பாட்டு எழுதுனதால் இசை பிறந்ததா. இதை மாதிரி ரெண்டு பேருடைய இது யார் இவர் மெட்டுக்கு அவர் பாட்டா, பாட்டுக்கு மெட்டா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருடைய கூட்டணி இன்னைய வரைக்கும் அது மாதிரி கூட்டணி அமையவே இல்லை. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே ஒன்றும் இல்லை. அவர் ஏதோ கடன் பிரச்சனை, அவருக்கு தொந்தரவு, ஃபைனான்ஸ் ப்ராப்ளம், அண்ணன்ட்ட போய் காசு கேட்கலான்னு போயிருக்காரு. அவர் இல்லைன்ட்டார். உடனே பாட்டு அண்ணன் என்னடா தம்பி என்னடா அந்த பாட்டு. இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அவனுக்கு என்ன தூங்கி விட்டான் அகப்பட்டவன் நான் அல்லவா, ஐரண்டு நாதத்திலே கைகளிலே போட்டு விட்டாள். இந்த பாட்டு என்னன்னா, எம்எஸ் விஸ்வநாதன் வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு அந்த மியூசிக் கம்போஸ் பண்ணுறதுக்கு. என்னன்னு கேட்டால் அவர் தூங்கிட்டார். அந்த அவர் தூங்கினதை வச்சுக்கிட்டு அவனுக்கு என்ன தூங்கி விட்டான் அப்படின்ட்டு இவ்வளோ இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். ஏகப்பட்ட பாட்டு இருக்குது. இதுக்கு ஏகப்பட்ட வீடியோ போடலாம். உங்களுடைய ஆதரவு இருந்ததுன்னா தொடர்ந்து இந்த வீடியோ போடுறேன். பிடிச்சிருந்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 100 இதுக்கு சப்ஸ்கிரைபர் எனக்கு தாண்டினா இன்னும் உற்சாகமாக இது பண்ணுவேன். இதில் கடைசியாக உங்களுக்கு ஒரு சீக்ரெட். இந்த பிறந்த நாள் ஒரே மாதத்தில் ஒரே நாள் அப்படின்னு சொன்னாங்களே, அதனுடைய ரகசியம் என்னன்னா, ஜூன் 24ன்னு சொல்கிறாங்க. அதில் என்ன ரகசியம்? அவருடைய பையன் கண்ணதாசனுடைய பையன் அண்ணாதுரை கண்ணதாசன் ஒருத்தர் இருக்கார். அவருடைய யூடியூப் ஒன்று பார்க்குற சந்தர்ப்பம் கிடச்சிது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, கண்ணதாசன் ஜூன் 24, 1927 பிறந்தார். ஆனால் விஸ்வநாதன் பிறந்த டேட்டு கிடையாது, தெரியல அவருக்கு. ஏன் எப்போ இது பிரச்சனை வருதுன்னா, கண்ணதாசன் ரஷ்யாவுக்கு போகிறார். எப்போ இந்த இந்து கலாச்சாரம் தமிழ் கலாச்சாரத்தை பரப்புறதுக்காக கண்ணதாசனுக்கு அழைப்பு வருது, போகிறார். அப்போ விஸ்வநாதனையும் சேர்த்து அழைச்சிட்டு போகும்போது அவருக்கு பாஸ்போர்ட் இல்லை, பர்த் டேட் சர்டிஃபிகேட் இல்லை. அதனால் என்ன செய்கிறாரு, இப்போ அப்போல்லாம் பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது, இப்போ கிடையாது. அதனால் அவரே கண்ணதாசனே, நான் 1927 ஜூன், நீ 1928 ஜூன் வச்சுக்கடா அப்படின்னு கண்ணதாசன் அன்றைக்கி சொல்லி போட்டு ரெக்கார்ட் ஆனது தான் அந்த பர்த் டேட். விஸ்வநாதனுடைய ஒரிஜினல் பர்த் டேட் வேறு, அது என்னன்னு எனக்கு தெரியல. இதுதான் இந்த பிறந்தநாளுடைய ரகசியம். இதை சொன்னவர் வேறு யாரும் இல்லை, கவிஞர் கண்ணதாசனுடைய மகன் அண்ணாதுரை கண்ணதாசன். அதனால் இந்த இரட்டை தலைமை, தமிழ் திரை இசையின் இரட்டை தலைமை எத்தனையோ சாதனைகளை படைத்திருக்கிறது. அவருடைய பிறந்த நாளான அன்று வீடியோ வெளியிட முடியவில்லை. இன்று உங்களுக்காக அவர்களுடைய அந்த சாதனைகளை சிறு துளி போல இந்த வீடியோவில் பகிர்ந்திருக்கிறேன் என்பதை கூறிக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன்.
நன்றி, வணக்கம். மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.